காலை தோறும் புதியவை, அன்புக்கு பொறாமை இல்லை. டிசம்பர் 3. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது. 1 கொரிந்தியர் 13:4. பொறாமை உங்களையும் மற்றவர்களையும் அழிக்கும் முன்னர் பொறாமையை அழிப்பது நல்லது என்பது வழக்கச் சொல். கிறிஸ்துவ அன்பை உள்ளத்தின் ஆழத்தில் அனுமதித்தால் மட்டுமே இந்த பொறாமை என்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைய முடியும். ஆனால் இது கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டிய பிரச்சனை. பொறாமை எண்ணங்கள் பொதுவாக எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கு வருகிறது? சொத்தும் பணமும் அதிகரிக்கும் பொழுது ஈசாக்கின் மேல் பெலிஸ்தியர் பொறாமை கொண்டனர். ஆதியாகமம் 26:14. தாவீது வெற்றி கண்டதின் நிமித்தம் அவனை ஜனங்கள் புகழ்ந்ததாலும் அவன் மீது சவுல் பொறாமை கொண்டான். 1 சாமுவேல் 18:5-9 முடிய. ராகேல் தனக்கு பிள்ளைகள் இல்லாததினால் லேயாள் மீது பொறாமை கொண்டாள். யோசேப்பின் மீது பொறாமை கொண்ட அவனது சகோதரர்கள் அவனை அடிமையாக விற்று போட்டார்கள். சீஷர்களில் ஊழியம் வளர்ச்சியை கண்டு யூதர்கள் பொறாமை கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவை அநேகர் பின்பற்றி அவர் புகழின் உச்சிக்கு சென்றதால் பரிசேயர், சதுசேயர், ஆசாரியர்கள் பொறாமை கொண்டார்கள். ஏதாவது ஒரு காரணத்தால் யார் மீதாவது நீங்கள் பொறாமை எண்ணம் கொண்டு மனதளவில் வெந்து கொண்டிருக்கிறீர்களா? மற்றவர்களின் வெற்றியிலும் முன்னேற்றத்திலும் உயர்விலும் நாம் அவர்களுடன் சந்தோஷப்படாமல் பொறாமை கொண்டால் மற்றவர்களுக்கு தீங்கு செய்வதுடன் நம்மை நாமே அழித்து கொள்கிறோம். பொறாமை மன அழுத்தத்தை அதிகரிக்கும். அது மறைமுகமாக வேறு பல வியாதிகளை கொண்டு வரும். பொறாமையோ எலும்புருக்கி. நீதிமொழிகள் 14:30. எனவே பொறாமையை களைந்துவிட்டு நல் மனதுடன் வாழ்வது நமக்குதான் நல்லது. மற்றவர்களின் வெற்றியிலும் அவர்களது பலத்திலும் அவர்களது முன்னேற்றத்திலும் கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தால் உங்கள் முன்னேற்றமும் வெற்றியும் நிச்சயம் தடைபடும். உங்களுடைய உற்சாகத்தை அது குறைத்துவிடும். பொறாமை உறவுகளை முறிக்கும். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும். அவர்களை அழிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தையும் உண்டாக்கும். பொறாமையினால் பிரதான ஆசாரியர்கள் இயேசுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார்கள். மார்க் 15:9. உங்களையும் பிறரையும் அழிக்கும் பொறாமை எண்ணங்களை கிறிஸ்துவின் கிருபையால் அகற்றிவிட்டு சுத்த மனதோடு ஜீவியுங்கள். ஜபம். கர்த்தாவே, பொறாமை என்னும் எலும்புருக்கியை எங்களை விட்டு அகற்றி போடும் என் தேவனே. ஆமேன்.